ඉතාමත් උච්චතම අවස්ථාවක්. अरे उसको कोई लगा क्या है ආයුබෝවන් මාළදිවිනේ අට්ටු සිටිහි සංවිධානය කරනු ලැබූ අවුරුදු උළෙල මේ අවුරුද්දෙත් ඉතා සාර්ථකව නිම කර ගැනීමට අපිට හැකියාවක් ලැබුණා. සියලුම ජාති ආගම් ભેදයකින් තොරව මේ ස්ථානයේ සියලු දෙනා එක් රැස් වී එය ප්‍රීතිමත් ආකාරයෙන් සැවරීමට හැකියාවක් ලැබුණා. அட்டு நகரத்திலிருந்து இப்போது நாங்கள் சித்திரை தமிழ் புத்தாண்டுக்காக இங்கே நாங்கள் ஒன்று கூடியிருக்கிறோம். ஒவ்வொரு மதம் இனம் என்றும் பாராமல் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து இலங்கை மக்களாக எமது சித்திரை வருடத்தை இது இரண்டாவது முறையாக மிகவும் வெற்றிகரமாக மகிழ்ச்சியாகவும் கொண்டாடுகிறோம்.